Flipkart ஆன்லைன் நிறுவனம் மூலம் வாங்கிய வாஷிங் மெஷினில் ஏற்பட்ட குறைபாட்டை சரி செய்து தராத நிறுவனம் 65,000 ரூபாய் இழப்பீடை வாடிக்கையாளருக்கு வழங்க வேண்டும் என்று நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை காவிரி நகரைச் சேர்ந்த தாமஸ் குணாளன் என்பவர் டெல்லியில் உள்ள ஒரு எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் மூலம் பிரபல தனியார் நிறுவனம் தயாரித்த வாஷிங் மெஷினை Flipkart ஆன்லைன் மூலம் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் வாங்கியுள்ளார். வாஷிங் மிஷின் இவரது முகவரிக்கு வந்தபோது வீட்டில் பொருத்த முடியாத அளவில் ஒடுங்கி சேதமடைந்து இருந்துள்ளது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு தெரிவித்த போதும் நிறுவனத்தினர் சரி செய்து தராததால் தாமஸ் குணாளன் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானார். இதுகுறித்து கரூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் தாமஸ் குணாளன் புகார் அளித்தார். அந்த புகாரை விசாரித்த ஆணையம் வாடிக்கையாளர் தாமஸ் குணாளனுக்கு இழப்பீடாக 65,449 ரூபாய் சம்பந்தப்பட்ட நிறுவனம் வழங்க வேண்டும் என்றும் அதனை 3 மாத காலத்திற்குள் வழங்க வேண்டும் என்றும் கெடு விதித்தனர். உங்கள் ஜீ தமிழ் நியூஸில் சுதந்திர தின சிறப்பு பட்டிமன்றம். திருமணத்துக்கு அப்புறம் சுதந்திரம் யாருக்கு பறிபோகுது, ஆண்களுக்கா அல்லது பெண்களுக்கான தலைப்பு. மஞ்சளை எடுத்து மஞ்சள் கயிறுல கட்டி அதை உன்னோட கையில கட்டுனா அதுக்கு பேரு காப்பு. அதே மஞ்சள் எடுத்து மஞ்சள் நூல்ல கட்டி ஒரு பொண்ணோட கழுத்துல கட்டு அது உனக்கு ஆப்பு. மாப்பிளைக்கு சமையல் செய்ய தெரியுமா, சாமான் கழுவ தெரியுமா, ஏன் சுதந்திரம் பறிப்பா இருக்காதுங்க. ஆண்களுக்கு என்றைக்கு தெரியுமா சுதந்திர தின விழா? என்றைக்கு மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு போறாளோ அன்றைக்கு தான் எங்களுக்கு சுதந்திர தின விழா. சுதந்திர தின சிறப்பு பட்டிமன்றம் பவர்ட் பை லயன் காஷ்மீர் ஹனி, வென்யூ பார்ட்னர் DMI காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். வரும் ஆகஸ்ட் 15 காலை 10 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.